ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே டைப்ரைட்டிங் மிஷினை பார்த்துருப்போம். தட்டச்சு இயந்திரம். ஒரு காலத்தில் வேலை வாய்ப்பு உங்களுக்கு அதிகப்படுத்தணும்னா நீங்கள் ரொம்ப ஒரு முன்னணியில் வேலைவாய்ப்புக்கான ஒரு விஷயத்தில் ரொம்ப முன்னணியில் இருக்கணும்னா டைப்ரைட்டிங் கற்றுக்குங்க. ஒரு டிகிரி படிச்சுட்டு இப்போ எப்படி ஒரு கம்ப்யூட்டர்ஸில் MS ஆஃபீஸ், எக்ஸல், மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்லாம் படிச்சிருந்தா ஓரளவு வேலைவாய்ப்பு அதிகமாக வரும் அப்படிங்கிற அந்த ப்ராபபிலிட்டி இருக்கோ, அப்போது கம்ப்யூட்டர் வர்றதுக்கு முன்னால் தட்டச்சு பயிற்சி, டைப்ரைட்டிங் கோர்ஸ் படித்து ஒரு சர்டிஃபிகேட். அப்போ வந்து ஆமாம், இப்போவுமே அதே தான். லோயர் அண்ட் ஹையர். ஆரம்ப கட்ட பேஸ்லைன் படிப்பு வந்து டைப்ரைட்டிங் பயிற்சியில் லோயர், அது ஓரளவு ஸ்பீடில் இருக்கும். அதுக்கப்புறம் ஹையர், இன்னும் அதிகமான ஸ்பீடு. அதுக்கு மேலே வந்து ஷார்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? டிரான்ஸ்கிரிப்ஷன் மாதிரி ஆக்சுவலாக. இப்போலாம் அதெல்லாம் கேட்குறப்போ என்னமோ ஆதி காலத்தில் கேட்ட வார்த்தைகள் மாதிரி இருக்குது. என்னுடைய 20வது வயதுகள் நான் என்னுடைய நண்பர் ஹாஜா முகமது இலியாஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும். இலியாஸ் ஆக்சுவலாக நான், என்னுடைய நண்பர் மற்றும் நிறைய பேர் ஆக்சுவலாக அந்த காலகட்டத்தில் டெய்லி போயிட்டு வருவோம். மாயவரம், இப்போ மாயவரத்தில் வந்து நகராட்சி அலுவலகம் பட்டமங்கலத்தில் ஆரம்பத்தில், இப்போது அந்த டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் அங்கேயே தான் இருக்குது. மயூரா டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட். அதனுடைய ஓனர் மற்றும் கற்றுக் கொடுப்பவர் ரொம்ப பார்க்குறதுக்கு கண்ணியமாக இருப்பார், மரியாதையான தோற்றம். அவருடைய பையன், அப்புறம் அவர் பேர் சுரேஷ்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை. அப்பாவும் பையனும் சூப்பராக அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. தவறுகள் நிறையா பண்ணால் கூட ரொம்ப அதட்டாமல், கடிந்து கொள்ளாமல் ரொம்ப சாஃப்டாக அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுடைய அந்த கற்றுவிக்கும் முறை எனக்கு இப்போ ஞாபகம் வருது. இப்போல்லாம் டைப்ரைட்டிங் வந்து ரொம்ப அப்சலீட் ஆகிடுச்சு, வழக்குழிந்து போய்விட்டது இப்போ உள்ள அறிவியல் தொழில்நுட்ப உச்சக்கட்ட காலத்தில். எதுக்காக இந்த டைப்ரைட்டிங் பற்றி நான் இவ்வளோ சொல்கிறேன்னா, டைப்ரைட்டிங் நமக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை தருகின்ற ஒரு விஷயத்தை தனக்குள்ளே வைத்திருக்கிறது. அது என்னங்க, நம்ம டைப்ரைட்டிங் மிஷினில் நம்ம பார்த்துருப்போம். டைப்ரைட்டிங் மிஷினில் மட்டும் இல்லை, இப்போ உள்ள கீபோர்டு, கம்ப்யூட்டர் கீபோர்ட்ஸ்லையும். பட் இந்த கம்ப்யூட்டர் கீபோர்டில் உள்ள கீஸுக்குனுடைய முன்னோடி டைப்ரைட்டிங் கீபோர்டு. அதை அப்படியே கேரி பண்ணிட்டு தான் இப்போ உள்ள கீபோர்ட்ஸ் வந்திருக்கு இல்லைங்களா? அந்த கீபோர்டில் நம்ம ஆங்கில எழுத்துக்களில் 26 எழுத்து இருக்குது, ஏலேருந்து Z வரைக்கும். அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏலேருந்து ABCDE அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வரிசையாக இருக்கலாம் அந்த கீபோர்டில். ஆனால் அது அப்படி இருக்காது. இந்த சைடு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ASDFGFன்னு இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா செமிகோலன் LKJHJ. ஆரம்ப பயிற்சி அதுதான். ASDFGF செமிகோலன் LKJHJ. ரெண்டையும் அடிச்சுக்கிட்டே ஒரு வாரமோ மினிமம் ஒரு 4-5 நாள் அடிச்சுக்கிட்டே இருந்து பிழை இல்லாமல் வரணும். அதுக்கப்புறம் அடுத்த மேலே உள்ள கீக்கு போவாங்க. QWERTY, QWERTY கீபோர்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன் இப்படி வந்து எழுத்துக்கள் வந்து ஒரு சீக்வன்ஸாக ஆங்கில எழுத்துக்களுக்கே உள்ள அந்த ஒரு தொடர்ச்சி இல்லாமல் இங்கொன்றும் அங்கொன்றுமாக சிதறை கிடைக்கின்றன டைப்ரைட்டிங்குடைய கீபோர்டில்? உங்களுக்கு நிறைய பேர் கேள்வி எழுந்திருக்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்றை உள்ளடக்கியது. 1870களில் டைப்ரைட்டிங் மிஷின் கிறிஸ்டோஃபர் அப்படிங்கிற ஒருவர் வந்து கண்டுபிடித்து அதனுடைய விஷயங்களெல்லாம் ஆராய்ந்து அதை முழுமைப்படுத்திட்டு இருக்கிற காலகட்டத்தில், ஆரம்பத்தில் அது வந்து ABCD அந்த எழுத்து சீக்வன்ஸாக தான் இருந்தது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, ABCD சீக்வன்ஸாக இருந்து எல்லாரும் அதை டைப் பண்ண ஆரம்பிக்கிறப்போ ஏக்கு பக்கத்தில் B, Bக்கு பக்கத்தில் C அப்படி இருக்கிறப்போ ஒரு வார்த்தைகளினுடைய அடிக்கடி பக்கத்தில் உள்ள வார்த்தைகள் நீங்கள் பார்த்துப்போங்க. Tக்கு பக்கத்தில் H வரும், வெல்த், ஹெல்த். அது மாதிரி அடிக்கடி பக்கத்தில் உள்ள வார்த்தைகள் வேகமாக எல்லாருமே ஆர்வத்தில் டைப் பண்ணுறப்போ அந்த கீபோர்டு உள்ளார உள்ள அந்த டைப் பண்ணோம் அந்த ஒரு கொக்கி மாதிரி அது ஜாம் ஆகிடுது. ஆர்வத்தில் எல்லாமே வேகமாக டைப் பண்ணுறோம். அப்போது எல்லாமே இலகுவாக இருக்கிற மாதிரி ஒரு பக்கத்தில் கீபோர்டு வச்சு அந்த சீக்வன்ஸில் வார்த்தைகள் ஈஸியாக டைப் பண்ண மாதிரி வச்சா ரொம்ப ஜாம் ஆகுது. அதனால் ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சார் அந்த கிறிஸ்டோஃபர். என்னென்னா, அந்த மாதிரி பக்கத்தில் வராத எழுத்துக்கள், சம்மந்தமே இல்லாத எழுத்துக்கள் சிதறி கிடக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணார். சிதறி கிடக்கிற மாதிரி ரேண்டமாக அப்படியே விட்டுறல. அந்த கீபோர்டு எப்படி வேணாலும் போய்ட்டு அது கரெக்டான ஒரு ஸ்டாண்டர்ட் அப்ரோச்சை உண்டாக்கி இப்போ உள்ள ASDFGF மேலே உள்ள QWERTY செமிகோலன் LK இப்போ உள்ள வடிவத்தில் அது வடிவமைச்சார். அந்த கீபோர்டில் உள்ள எழுத்துக்கள் வந்து ஒன்றோடு ஒன்று பக்கத்தில் தொடர்பு இல்லாதவை. ஒரு T வந்தால் T ஒரு பக்கத்தில் இருக்கும், H ஒரு பக்கத்தில் இருக்கும். ரெண்டையும் வேகமாக அடித்தா கூட ஜாம் ஆகாது. ஏன்னா வேறு டைரெக்ஷனில் இருக்கும். வேறு டைரெக்ஷன்லேருந்து விரல்கள் அங்கே வந்து தட்டச்சு செய்யும். வாழ்க்கைக்கான மிக முக்கிய பாடம் இருக்குங்க இதில். என்னங்க வாழ்க்கைக்கு மிக முக்கிய பாடம் நீங்கள் கேட்குறது புரியுது. வாழ்க்கையில் எல்லாமே இலகுவாக கிடைச்சிருது. ஒரு சீக்வன்ஸுக்கு பக்கத்தில் இன்னொன்று உடனே நம்ம படிக்கிறோம், படித்த உடனே வேலை கிடைச்சிருது, சூப்பர் வேலை கிடைச்ச உடனே ப்ரொமோஷன் பண்ண உடனே நீங்கள் CO ஆயிடுறீங்க. எல்லாமே அந்த சீக்வன்ஸில் போகுது. சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக இருக்கும். என்ன ஆகும்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஜாம் தான் வராங்க. ஏன்னா வாழ்க்கையினுடைய கஷ்டத்தை தெரியாமலே சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கும் ஜாலியாக. ஆனால்
இந்த சீக்வன்ஸ் இல்லாமல் வேறு இடத்துல சிதறி கிடைக்க வாழ்க்கை. வெற்றிங்கிறது வந்து வாழ்க்கையில் ஜிக்ஸா பசில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜிக்ஸா பசில் என்னோட பேக் சைடில் இருக்குது பாருங்கள். வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரிய அழகான வடிவம் இருக்கிறது. ஆனால் அந்த வடிவத்தினுடைய அந்த வரைபடத்தில் உள்ள துண்டுகள் சிதறி கிடைக்கின்றன. அந்த துண்டுகள் அங்கேயும் எங்கேயும் உள்ளதை அழகாக தேடி அந்த முனைகள் ஒத்து போகிற அளவுக்கு உள்ளார செதுக்கின மாதிரி அதை வந்து செலுத்துகிறோம். அப்படி செலுத்துகிறப்ப தான் அந்த வடிவம் முழுமையடையுது. எப்படி இங்கே டைப்ரைட்டிங் மிஷினில் ஏபிசிடி வேறு டைரெக்ஷனில் சிதறி கிடைக்கு. ஆனால் கரெக்டாக டைப் பண்ணி ஒன்ஸ் நீங்கள் டைப்ரைட்டிங்கில் பயிற்சி ஆரம்பித்து அந்த கை கொண்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் கை நடனமாடும். அதாவது நான் டைப்ரைட்டிங் கற்றுக்கிட்டதுனால சொல்கிறேன். அதாவது நான் லோயர் தான் பண்ணேன், ஹையர்லாம் பண்ணல. அப்போ வந்து ஒன்ஸ் நீங்கள் அந்த டைப்ரைட்டிங்குடைய டைப் பண்ணுற ஏஎஸ்டிஎஃப்ஜிஎஃப் QWERTY எல்லா லைனும் முடித்த பிறகு நீங்கள் ஒரு grip வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் நீங்கள் டைப் பண்ணுறப்போ ஏ எங்கேயோ இருக்குது, பி எங்கேயோ இருக்குது, ஆனால் கை எப்படி நடனமாடாங்க, எங்கே இருக்குன்னு கரெக்டாக தெரியும், மூளையில் பதிவாயிடுச்சு. செம ஜாலியாக நம்ம பாட்டுக்கும் இண்டிபெண்ட்டாக டைப் பண்ணுவோம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். ஏன்னா பயிற்சி பண்ணிட்டோம். வாழ்க்கையும் அப்படி தாங்க. சீக்வன்ஸ் மாறி கிடந்தாலும் கூட எப்படியாச்சும் முயற்சி செய்து அந்த கலையை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் திறம்பட தேர்ந்து வெற்றியை நோக்கி ஓட வேண்டும். வெற்றியை நோக்கி ஓடினால் வெற்றி நம் வசம் தான். ஓகேங்களா? வாழ்க்கையில் எப்போவுமே எதுவுமே சுலபமாக இலகுவாக அந்த சீக்வன்ஸோடு கிடச்சிட்டா அதுக்கு மதிப்பு இல்லை. அப்படி இலகுவாக கிடைச்சாலும் அந்த மதிப்பு நமக்கு தெரியாது. அது கஷ்டப்பட்டு தான் கிடைக்க வேண்டும். அப்பொழுது தான் அந்த வேல்யூவும் நமக்கு தெரிய வரும். அப்போ தான் நம்ம வந்து அந்த லெசன்ஸ் லேர்ன்டை அடுத்தவங்களுக்கும் நம்ம எடுத்து வைக்க முடியும். அப்படி தான் நம்ம வந்து வாழ்க்கையில் சக்ஸஸை வந்து கைக்கொள்ள முடியும். இந்த டைப்ரைட்டிங் மிஷின் அந்த சொல்ல வருகின்ற அந்த பாடம் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா வாழ்க்கையோட எவ்வளோ தொடர்புடையதாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். நீங்களும் டைப்ரைட்டிங் சின்ன வயசில் போய் லோயர் ஹையர்லாம் பாஸ் பண்ணியிருந்தேன், கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எங்கே படிச்சிங்க? நான் மாயவரத்தில் மயூரா டைப்பிங் இன்ஸ்டியூட்டில் படித்தேன், கற்றுக்கிட்டேன். ஐ மீன் நீங்கள் எங்கே டைப்ரைட்டிங் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லுங்கள். தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோடு சந்திப்போம். ஹாவ் அ ஃபென்டாஸ்டிக் ஈவினிங் அஹெட். Peace.